ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்பைஸ் அண்ட் ஸ்பார்க்கிள். இன்றைக்கி நம்ம ஒரு கோல்ட் ரிலீஃப் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சளி, இருமல் இதெல்லாம் சட்டுன்னு சரியாகிற மாதிரி ஒரு 6-7 மூலிகைகளை வச்சு செய்யக்கூடிய ஒரு ஹெர்பல் டீ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து ஒரு வின்டர் சீசன் ரெசிபின்னு கூட சொல்லலாம். ஏன்னா வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சினாலே வீட்டில் எல்லாத்துக்குமே சளி பிடிக்கும், ஜுரம் எல்லாமே வரும். முக்கியமாக த்ரோட் இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிற பிரச்சனைக்கு இது ஒரு நல்ல சால்வேஷனாக இருக்கும். இந்த டீயை அட்லீஸ்ட் தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளைனாவது குடிச்சிட்டு வந்தோம்னா சளி, காய்ச்சல், த்ரோட் இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் வராமல் தடுத்துக்கலாம். வாங்க நம்ம இப்போ இந்த ஹெர்பல் டீ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை ஹீட் பண்ணிக்குவோம். அந்த கடாயில் ஒரு 150 கிராம் வரக்கொத்தமல்லி அதை போட்டு நல்லா இளம் சூட்டில், ரொம்ப மீடியம் கூட கிடையாதுங்க, ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வரக்கொத்தமல்லி வந்து சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அதே மாதிரி கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுலையும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். வரக்கொத்தமல்லி நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. அந்த பக்கம் எடுத்து அதை மாற்றிக்கலாம் நம்ம. அடுத்து இது திப்பிலி. இது பார்த்திங்கன்னா கடுகு மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும், ஆனால் பயங்கர காரமாக இருக்கும். அதனால் இது வெறும் 10 கிராம் தான் நான் எடுத்திருக்கேன். இது ரொம்ப அளவுக்கு அதிகமாகவும் சேர்த்திக்க முடியாது, 10 கிராமே போதுமானது. அப்புறம் நம்ம டீ ரொம்ப காட்டாக இருக்கும், அதனால் 10 கிராம் போதும். இது வந்து ஆஸ்துமா, மலச்சிக்கல், வயிற்றுபுசம் இந்த மாதிரி பிரச்சனைக்கெலாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அப்புறம் லங்ஸில் இருக்க ரொம்ப நாள்பட்ட சளி, கோலை இதெல்லாம் கூட ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்னா கூட இந்த திப்பிலியை யூஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக அது வந்து வெளியில் வந்துடும். அப்புறம் உடம்புல எங்கேயாவது ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் அதையும் சரி செஞ்சிடும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து வால்மிளகு. இது மிளகு மாதிரி தாங்க இருக்கும், ஆனால் வந்து நுனியில் பார்த்திங்கன்னா வால் மாதிரி நீட்டிகிட்டு இருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் வந்து வால்மிளகு. இதையும் போட்டு நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் நம்ம வறுத்தெடுத்து, அதே மாதிரி இதுவும் காரத்தன்மை அதிகம், அதனால் இது 5 கிராம் தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து தலைவலி, வாந்தி, அப்புறம் ஏதாவது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருந்தாலும் அதை எல்லாமே கண்ட்ரோல் பண்ணும். அப்புறம் பல், ஈறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது தொண்டை கரகரப்பாக இருந்தாலும் அதையும் சரி பண்ணும். நம்ம உடம்புல இருக்க நிறைய பிரச்சனைக்கு இது ஒரு நல்ல சொல்யூஷனாக இருக்கும். இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. இது அப்படியே படபடன்னு பொரிய ஆரம்பிக்கும். பொரிய ஆரம்பித்தோன்னா நீங்கள் இதை ஒரு தட்டுக்கு மாற்றிடுங்க. அடுத்து வந்து நம்ம வெள்ளை மிளகு தாங்க பார்க்க போகிறோம். வெள்ளை மிளகு வந்து ஒரு 10 கிராம் தான். இதுவும் காரத்தன்மை அதிகமாக தான் இருக்கும், அதனால் கம்மியாக தான் இதுவும் சேர்த்திக்கணும். பார்க்குறதுக்கு வெள்ளை கலரில் மிளகு மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஹை பிளட் ப்ரெஷரை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அப்புறம் இதயத்துக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் நல்ல கொழுப்பை வந்து மெயின்டைன் பண்ணும். கெட்ட கொழுப்பை வந்து கரைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது டைஜஷனுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது வந்து சளி, அதுக்கப்புறம் லங்ஸ் இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்தாலும் அதை சரி செய்கிறதுலையும் நல்லா சப்போர்ட் பண்ணும். இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த மற்ற பொருளோட இதையும் மாற்றி எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம என்ன சேர்த்த போகிறோன்னா அதிமதுரம் அப்படிங்கிற ஒரு மூலிகை பொருளை தான் நம்ம சேர்த்த போகிறோம். இது பார்க்குறதுக்கு மரக்குச்சி மாதிரியே தான் இருக்கும், ஆனால் நிறைய மெடிசினல் பெனிஃபிட்ஸ் இதுக்கு இருக்குது. கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அப்புறம் எலும்பு இதுக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணும். மஞ்சக்காமாலைக்கெல்லாம் மருந்து தயாரிக்கும் போது இதையும் வந்து சேர்த்து தான் தயாரிப்பாங்க. அந்தளவுக்கு இது பயங்கர பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை. அப்புறம் இருமல், சளி, தலைவலி, இல்லை வேறு எங்கேயாவது புண்ணு ஏதாவது இருந்தால் கூட அதை கூட அது சரி பண்ணிடும். ரொம்ப நாள்பட்ட சளி, இருமல் அதுக்கெல்லாம் கூட இந்த அதிமதுரக்கட்டையை வந்து ஒரு சின்ன பீஸை வாயில் வச்சுட்டு அதிலிருந்து வரக்கூடிய அந்த சாரை நீங்கள் முழுங்கிட்டு வந்தீங்கன்னா கூட அந்த இருமல் பிரச்சனை, சளி பிரச்சனை எல்லாமே சரியாயிடும். அவ்வளோதான். இதையும் அந்த பக்கம் மாற்றிட்டு அடுத்து நம்ம சித்திரத்தை அப்படிங்கிற ஒரு மூலிகை தான் சேர்த்த போகிறோம். இது வந்து இஞ்சி வகையை சேர்ந்தது. இதுவும் வந்து கபம், சளி, கோலை இதெல்லாம் வந்து வெளியில் கொண்டு வரத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது வீக்கம், இருமல், காய்ச்சல் இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணாலும், ஆனால் இதோட மெயின் ஒர்க் வந்து சளி, கோலை இதெல்லாம் வெளியில் கொண்டு வரது தான் இதனுடைய வேலையே. இது வந்து ஒரு 15 கிராம் தான் நான் எடுத்திருக்கேன். இதுவும் ரொம்ப அதிகமாக சேர்த்திக்கக்கூடாது. லங்ஸ் ப்ராப்ளம் இல்லை த்ரோட் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி ஏதாவது ரொம்ப ஹெவியாக இருந்தாலும் இந்த சித்திரத்தையை வந்து ஒன்று பொடி செஞ்சு ஒரு 2-3 கிராம் மட்டும் தேன் கலந்து சாப்பிட்டாலும், இல்லாட்டி அதை வந்து கஷாயம் வச்சு தேன் கலந்து சாப்பிட்டாலும் அது வந்து சீக்கிரம் சரியாயிடும். அதே மாதிரி நம்ம அடுத்து பார்க்க போகிறது சுக்கு. இது ஒன்றும் இல்லைங்க, ட்ரை ஜிஞ்சர் தான்.
இஞ்சியை நல்லா ஈரப்பதமே இல்லாமல் காய வச்சு எடுத்து வைக்கிறது தாங்க சுக்கு. இதுலேயும் ஏகப்பட்ட மெடிசினல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து பித்தத்தை சரி பண்ணுறதுலேருந்து, அப்புறம் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் எங்கேயாவது உடம்புல வலி இருந்ததுன்னா கூட அந்த இடத்துல இந்த சுக்குத்தூளை போட்டு நீங்கள் ஒரு 10 போட்டிங்கன்னா கூட அது சரியாயிடும். நம்ம குடலில் இருக்க கெட்ட பாக்டீரியா அழிக்கிறதுல கூட இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு கூட ரொம்ப சப்போர்ட் பண்ணும். இன்னும் இதை பற்றி நிறைய பேசிகிட்டே போகலாம். அவ்வளோ மெடிசினல் பெனிஃபிட்ஸ் இந்த சுக்குக்கு இருக்குது. இந்த சுக்கு வந்து நான் ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம அதிகமாக சேர்த்துறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா வாசமாகவும் இருக்கும் நம்ம டீ. இந்த டீக்கு வந்து வர கொத்தமல்லி, சுக்கு இது 2 மட்டும்தாங்க அதிக அளவில் நம்ம பயன்படுத்துகிறோம். மீதி எல்லாமே வந்து ரொம்ப காரத்தன்மை. அதனால் கொஞ்சமாக தான் நம்ம அதெல்லாம் பயன்படுத்தணும். கொஞ்சமாக யூஸ் பண்ணாலும் ஆனால் பயங்கர எஃபெக்ட் கொடுக்கும். மற்ற எல்லாமே இந்த சுக்கும் வர கொத்தமல்லி மட்டும்தான் நம்ம அதிகமாக எடுத்திருக்கோம் இதில். இப்போ அடுத்து வந்து நம்ம வீட்டில் ரசத்துக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, நார்மல் குருமிளகு. இது ஒரு 10 கிராம் எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே நம்ம வறுத்துக்கலாம். மிளகை பற்றி நம்ம சொல்லணுன்னே கிடையாது, எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாவே தெரியும். இதை வந்து நம்ம டெய்லி ஃபுட்டில் ஏதாவது ஒரு வகையில் நம்ம இதை கண்டிப்பாக எடுத்துக்கணும். இது வந்து வயிற்று பிரச்சனை, இல்லை லங்ஸ் ப்ராப்ளம், இல்லை சளி, வறட்டிருமல் எல்லாத்துக்குமே இது வந்து சரி செய்கிறதுல சப்போர்ட் பண்ணும். இதை எல்லாத்தையுமே வந்து நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வறுத்து தான் நம்ம பொடி பண்ணணும். ஏன்னா அப்போ தான் ரொம்ப நாள் நம்மளால் அதை வச்சுக்க முடியும். அவ்வளோதான், மிளகும் வறுபட்டுருச்சு, எடுத்து மாற்றியாச்சு. அடுத்து வந்து இந்த சுருள் பட்டைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சுருள் பட்டை ஒரு 2 துண்டு, அதுக்கப்புறம் ஒரு 10 கிராம்பு, இதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து வாசத்துக்காக மட்டும் கிடையாது, இதுலேயும் ஏகப்பட்ட மெடிசினல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த கிராம்புலாம் பார்த்திங்கன்னா பல்லு வலிக்கு இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு ஹெல்ப் பண்ணும். இன்னும் சொல்லப்போனால் இது வந்து மென்டலி நீங்கள் டிப்ரெஸ்டாக இருக்கீங்க, இல்லை ஏதாவது பதட்டமாக இருக்கீங்க, அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த பட்டையை வந்து நீங்கள் ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட அவ்வளோ ஒரு ரிலீஃபாக இருக்கும். அப்புறம் இது வந்து லேடிஸ்க்கு வந்து அந்த மந்த்லி ப்ராப்ளமில் கூட ரொம்ப ஹெல்ப் பண்ணும் இது. அடுத்து ஏலக்காய் ஒரு 10 15 போட்டுட்டு அதையும் நல்லா லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சாப்பாட்டிலலாம் ஏலக்காய் வந்தாலே தூக்கி வச்சுருவோம். ஏன்னா ஏலக்காய் ஜஸ்ட் வாசத்துக்கு மட்டும்தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது அப்படி கிடையாதுங்க. இதுலேயும் ஏகப்பட்ட மெடிசினல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அப்புறம் இது வந்து கொமட்டுற மாதிரி இருக்குது, இல்லை வயிறு பொறுமுது, இல்லை வாமிட்டிங் சென்சேஷனல், அந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் இது வந்து உடனடி சால்வேஷனை கொடுக்கும். இது ஏதாவது ஒரு வகையில் நம்ம வந்து தினம் ஒரு 2 ஏலக்காய் எடுத்துக்கிறது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து இந்த காஞ்ச பன்னீர் ரோஸ் தான். இது வந்து நல்லா ஸ்மெல்லாக இருக்கும் நம்ம டீ, அதுக்காக ஒன்று. ஆனால் இதுலேயும் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம எடுத்திருக்க எல்லா மூலிகை பொருளுமே வந்து சளி, இருமலை வெளியில் கொண்டு வரத்துக்கான ஒரு மூலிகை பொருள் தான். ஏன்னா அந்தளவுக்கு எல்லாமே ஹீட்டானது. அந்த ஹீட்டை இதை வந்து பேலன்ஸ் பண்ணும். அது வந்து அந்த ஹீட் உள்ளே போய் நமக்கு வயிறு புண்ணும் அந்த இதெல்லாம் ஆகாமல் தடுக்கிறதுக்கு தான் இந்த பன்னீர் ரோஸ் நம்ம சேர்க்குறோம். இது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியும் கூட. இதை நான் சரியாக எடை பார்க்கல, ஆனால் இது வந்து நான் ஒரு 1/2 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க எல்லா பொருளையும் ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே போட்டு நம்மளால் பொடி பண்ண முடியாது. அதனால் மொத்தமாக ஹார்டாக இருக்கக்கூடிய அந்த பொருளெல்லாம் இந்த மாதிரி குட்டி உரல்லையோ இல்லாட்டி அம்மிலேயோ வச்சு முதல்ல தட்டிக்கோங்க. ஏன்னா அப்படியே நம்ம மொத்தமாக போட்டோம்னா மிக்ஸி வந்து அந்த பிளேடு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சுக்கெல்லாம் வந்து அப்படியே போட முடியாது. என்ன தான் நம்ம வறுத்துருந்தாலும் சாஃப்ட் ஆகாது, ஹார்டாகவே தான் இருக்கும். அதனால் அதெல்லாம் ஃபஸ்ட்டு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். அடுத்த சித்திரத்தை அப்புறம் அதிமதுரம்னு ஒவ்வொன்றா நீங்கள் போட்டு தட்டி எடுத்துக்கோங்க. மற்றதை ஈஸியாக அரைக்கக்கூடியது எல்லாத்தையும் நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு பொடி பண்ணிடலாம். இதை தனியாக பொடி பண்ணணும், ஹார்டாக இருக்கிறதுலாம் தனியாக பொடி பண்ணணும். அப்படின்னா தான் எல்லாமே நல்லா ஃபைன் பவுடராக வரும். இப்போ அதை தனியாக பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ இதோடு அதை சேர்ந்து ஒரு 2 ஓட்டு ஓட்டிட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான்.
இந்த அளவுக்கு தான் வரும். இதுக்கு மேலே இதை பவுடர் பண்ண முடியாது. இதை நீங்கள் சலிக்கவும் தேவையில்லை. ஏன்னா நம்ம இதை கொதிக்க வச்சு வடிகட்டி தான் குடிக்க போகிறோம். அப்புறம் இதை ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணிடாதீங்க. ஏன்னா மிக்ஸினுடைய ஹீட் இருக்கும். அதனால் ஒரு மணி நேரம் இதை அப்படியே ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எதில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஆறிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா எப்பப்பெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ அப்பப்போ நீங்கள் டீ வச்சு குடிச்சிக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் டெய்லியும் ஒரு முறைனாவது நம்ம இதை குடிச்சிட்டு வந்தோன்னா வெயிட் லாஸிங்லேருந்து, டைஜஷன்லேருந்து, கோல்டுலேருந்து எல்லாத்துலேருந்து ரிலீஃப் கிடைக்கும். சளியும் நமக்கு டக்குன்னு பிடிக்காது. இது அப்படி ஒரு ரெசிபி இது. ஏன்னா எல்லாமே நம்ம இதில் சேர்த்துருக்கிறது எல்லாமே நல்ல மெடிசனல் பெனிஃபிட் உள்ள சளி, இருமல், காய்ச்சல், தலைவலி எல்லாத்துக்கும் கேட்குற மாதிரியான மூலிகைகள் தான் நம்ம சேர்த்திருக்கோம். அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி, அதனோட ஹீட்டெல்லாம் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி தான் பன்னீர் ரோஸும் நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ நமக்கு சைடு எஃபெக்ட்ஸும் எதுவுமே வராது. பயப்படாமல் நீங்கள் இதை டெய்லியும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சளியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு நாளைக்கு 2 வேளை சாப்பிட்லாம். இல்லை நார்மலாக இருக்குது ஆனால் கோல்டாக இருக்குது, வெளியில் குளிராக இருக்குது அப்படின்னா நீங்கள் டெய்லியும் கம்பல்சரி ஒரு வாட்டி மட்டும் இதை குடிச்சிக்கோங்க. இது கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 4-5 மாதத்துக்கே இது வரும். அதிகமும் இதை சேர்த்தக்கூடாது. ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கணும். அந்த டீ எப்படி நம்ம ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் அது ஒரு 1/2 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த 1/2 லிட்டர் தண்ணிக்கு நம்ம ஒரு ஸ்பூன் மட்டும் தான் இந்த பொடியை நம்ம சேர்த்தணும். நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சிருச்சு. அந்த எசன்ஸ்லாம் தண்ணியில் இறங்கினா போதும். ரொம்ப சுண்ட காய்ச்சணுன்ற அவசியம்லாம் கிடையாது. இதை அப்படியே நீங்கள் இதில் சர்வ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதில் அப்படியே வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு தேன் இல்லைன்னா பனங்கற்கண்டு இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட இதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இதோட உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கோங்க. இது நாங்கள் கொரோனா பீரியடில் ஒரு டாக்டரை போய் நாங்கள் பார்த்தப்ப தான் இந்த ரெசிபியை சொன்னார். இந்த டீ வச்சு நீங்கள் வீட்டில் டெய்லியும் யூஸ் பண்ணிட்டு வாங்க, எந்த பிரச்சனையுமே வராது அப்படின்னு அவர் தான் எங்களுக்கு இதை சஜஸ்ட் பண்ணார். நாங்கள் அதிலருந்தே இந்த டீ நாங்கள் வின்டரோ சம்மரோ எப்பயுமே இது வீட்டில் வச்சுருப்போம். டெய்லியும் ஒன்ஸ் நாங்கள் எல்லாருமே இதை குடிச்சிருவோம். நான்வெஜ் அது மாதிரி ஏதாவது ஹெவியாக சாப்பிட்டுட்டு டைஜஷன் ஆகாத மாதிரி இருக்குது அப்படின்னாலும் இந்த டீயை தான் நாங்கள் வச்சு குடிப்போம். உடனே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட ஹெர்பல் டீ ரொம்ப சிம்பிளாக வீட்டில் ரெடி பண்ணிட்டோம். இது ஒரு ஸ்பூன் போட்டாலே கிட்டத்தட்ட 4 டம்ளர் பக்கம் இந்த டீ வைக்கலாம். அதனால் இந்த டீ தூள் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் 5 மாதம் பக்கம். இது செலவுன்னு பார்த்தீங்கன்னாலும் பெருசாக ஒன்றும் செலவு இருக்காதுங்க. எல்லாமே சேர்த்து ஒரு 150 ரூபாக்குள்ளே தான் செலவாயிருக்கும். இந்த பொருள் எல்லாமே நீங்கள் ரொம்ப மெனக்கடலாம் வேணாம். ஏதாவது நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா எல்லா பொருளுமே ஒரே இடத்துலையும் உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் தனித்தனியாக அலையவும் தேவையில்லை. வருமுன் காப்பதே சிறப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த பவுடர் நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டு சளி காய்ச்சல்லாம் வராமல் நம்ம தடுத்துக்கலாம். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி ரிசல்ட் கொடுத்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஸ்டே டியூன்ட் ஃபார் அப்கமிங் வீடியோஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.